நீங்கள் லாஸ்ட் மினிட்ல ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் ரீஃபண்ட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? பட் இனிமேல் அது ஒர்க் ஆகாமல் இருக்க சான்ஸ் இருக்கு. இந்தியன் ரயில்வேஸ் கேன்சலேஷன் ரூல்ஸில் சில அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சேஞ்ச் இருக்குது. அதுதான் நிறைய பேருக்கு பெரிய ஷாக் கொடுத்துருக்கு. நீங்கள் ட்ரெயின் டிபார்ச்சருக்கு 8 ஹவர்ஸ்க்குள்ளே ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணீங்கன்னா 0 ரீஃபண்ட், அதாவது பார்ஷியல் ரீஃபண்ட் கூட கிடைக்காது. ஸோ நியூ சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ட்ரெயின் டிபார்ச்சருக்கு 72 ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா மோஸ்ட்லி ஓகே. பட் ஒரு ஸ்மால் ஃப்ளாட் ஃபீ மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ்க்கு 240 rupees ப்ளஸ் ஜிஎஸ்டியும் அண்ட் ஸ்லீப்பருக்கு 130 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. 72 hours to 24 hours நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா ரயில்வேஸ் உங்ககிட்ட 25% டிடக்ட் பண்ணிடுவாங்க. இதுவே 24 hours to 8 hours நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா 50% டிடக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் 8 hours கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்டே கிடையாது. ஸோ சிம்பிள் ரூல் என்ன, நீங்கள் டிபார்ச்சர் டைமுக்கு எவ்வளோ க்ளோஸாக நீங்கள் கேன்சல் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பணம் லாஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் கேன்சல் பண்ண வேண்டிய சூழல் இருந்தால் டைமை கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. உங்கள் மணியை சேவ் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும். அண்ட் இந்த அப்டேட்டை அடிக்கடி ட்ராவல் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு க்ரோ தமிழை ஃபாலோ பண்ணிக்கோங்க.